என்னடா பசங்க ஓப்பன் பண்ண முடியாமல் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு போய் பார்த்தோம் அப்படின்னா சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் வந்திருக்கு. ஆமாங்க, 2023 எல்ஜியில் நியூவாக லான்ச் பண்ணிருக்கு. 674 லிட்டர் கெப்பாசிட்டி சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் தான் இது. இது நார்மல் சைட் பை சைடு கிடையாது, நாக் வித் டோர் இன் டோர்னு சொல்லுவாங்க. அது என்னங்கிறத கண்டிப்பாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் இதில் யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர் பார்த்தீங்க அப்படின்னா லீனியர் இன்வெர்டர் கம்ப்ரஸர், வேர்ல்ட்லே அட்வான்ஸ் டெக்னாலஜியில் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு சைடு ஃபுல்லாக ஃப்ரீசர், ஒரு சைடு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து வாட்டர் டிஸ்பென்சர் மாடலுங்கிறதுனால ஐஸ் கியூப்ஸ் எடுத்துக்கலாம், கிரஸ்ட் ஐஸ் எடுத்துக்கலாம், கூலிங் வாட்டர் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீசர் ஜோன்லையும் சரி ஃப்ரிட்ஜ் சரி ரெண்டுலமே சென்சார் கொடுத்திருப்பாங்க. எந்த கம்பார்ட்மெண்ட்ல ஸ்டோர் பண்றீங்களோ அந்த கம்பார்ட்மெண்ட் மட்டும் தான் உங்களுக்கு கூலிங் த்ரோ ஆகும். மற்ற கம்பார்ட்மெண்ட்ல இருக்க கூலிங் தான் மெயின்டைன் ஆகும். இந்த கம்பார்ட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே டஃபன் கிளாஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. 175 kg வரைக்கும் வெயிட் தாங்கும். நெக்ஸ்ட் ஹைஜீன் ஃப்ரெஷ்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. இது பாத்தீங்க உள்ள இருக்க ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியா ஆட்டோமேட்டிக்காவே டேட்டிட் பண்ணிடும். டோர் ஓபன் பண்ணாவே ஒரு டோர் ஓபன் பண்ணிக்கலாம். இதான் டோர் இன் டோர். நெக்ஸ்ட் வாட்டர் டிஸ்பென்சர்ல யூவி நானோ டெக்னாலஜி கொடுத்திருப்பாங்க. அதுல இருந்து வர வாட்டர்ல ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியா ஆட்டோமேட்டிக்கா டேட்டிட் பண்ணிடும். டச் பண்ணாவே உள்ள இருக்க ப்ராடக்ட் ஓபன் பண்ணவே பார்த்துக்கலாம். ஓகே, இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.